ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது ஒரு இருமலுக்கான ரெமெடி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு எலுமிச்சைப்பழம், டாபர் ஹனி, ஒரு கரண்டி, இந்த மாதிரி ஒரு சாம்பார் கரண்டி, கொஞ்சம் பெரிய கரண்டியாக இருந்தால் எடுத்துக்கிட்டால் நல்லது. இதை எடுத்துக்கிட்டு இதில் ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த எலுமிச்சைப்பழத்தை பாதி அளவுக்கு கட் பண்ணிவிட்டு அதில் இருக்கிற விதையை எல்லாத்தையுமே எடுத்துட்டு நம்ம இதை நல்லா சாறை மட்டும் பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். விதை இருந்தாலும் நீங்கள் பிழிஞ்சதுக்கு அப்புறம் கூட அதை எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் வடிகட்டி கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது போல் நல்லா பிழிஞ்சு விட்டு அதோடைய பாதி அளவு எலுமிச்சை பழத்தோட சாறு போதுமானது ஒரு நபருக்கு. இதை நல்லா பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த சாறு கூட என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு டேபிள் ஸ்பூன் போல் டாபர் ஹனி நான் சேர்க்குறேன். உங்கள்கிட்ட எந்த பிராண்ட் ஹனி இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, சேர்த்துக்கலாம். வீட்டில் எடுத்த தேனாக இருந்தாலும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த தேனை ஒரு டேபிள் ஸ்பூன் போல் சேர்த்து இது கூட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம், கலந்து விட்டுக்கலாம். இந்த தேன் அந்த எலுமிச்சை சாறு கூட நல்லா கலந்துக்கணும், கரைஞ்சிடணும். அதுபோல் நல்லா நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு தீர்வு இருக்கும். நமக்கு இம்மிடியேட்டாக நமக்கு ஒரு 10 மினிட்ஸ்லேயே இந்த காஃப் சரியாயிடும். இப்போ இருக்கிற லாக்டவுன் பீரியடில் நம்மளால் வெளியில் போய் ஹாஸ்பிட்டலில் காமிக்கிறதுங்கிறது கொஞ்சம் சாத்தியமில்லாத ஒரு விஷயமா இருக்கிறதுனால, இது போல் சின்ன சின்ன ரெமெடியில் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம குழந்தைங்க இருக்கிற வீட்டில் கொஞ்சம் சேஃபாக இருக்கும். நமக்கு இம்மிடியேட்டாக கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இது 10லேருந்து 20-25 செகண்ட் இருந்தால் போதும். லைட்டாக வார்மாக இருக்கணும். நம்ம கை வச்சா ரொம்ப சூடு இல்லாமல் நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கணும். அதுபோல் நம்ம இதை சூடு பண்ணிக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இது போல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருங்க. ரொம்ப ஹீட் பண்ண வேண்டாம், லைட் வார்ம் இருந்தால் போதும் குடிக்கிற அளவுக்கு. இப்போ இது நமக்கு தயாராகிடுச்சு. இதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, லைட்டாக வார்ம் ஆற வச்சுட்டு குழந்தைங்க குடிக்கிற அளவுக்கு, நமக்கு பெரியவங்களாக இருந்தாலும் குடிக்கிற அளவுக்கு நமக்கு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு இப்போ குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் இந்த பேராசிட்டமல் இந்த மாதிரிலாம் மெடிசன் கொடுக்கும் போது அதில் ஒரு மூடி கொடுத்துருப்பாங்க. அதில் 5 ml 2.5 ml 10 ml அந்த மாதிரி போட்டிருப்பாங்க மெஷர்மெண்ட்டு. அதில் குழந்தைங்களுக்கு அப்படின்னா நீங்கள் 5 ml கொடுத்தா போதுமானது. கொடுத்துட்டு நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி குடிக்க வச்சிட்டிங்க அப்படின்னா அது 10 நிமிஷத்துலேயே குழந்தைங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கொடுக்கும். இதை பாருங்கள், இது போல் ஒரு மூடி இருக்கும். அந்த மூடியில் 2.5 5 ml 10 ml அப்படின்னு அதில் போட்டிருக்கும். நீங்கள் அந்த மெஷர் படி குழந்தைங்களுக்குனா 5 ml, பெரியவங்களுக்குனா நல்லா அந்த அரை எலுமிச்சை பழத்தோட சாறில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனியை சேர்த்து அப்படியே கூட நம்ம குடிச்சிடலாம். நமக்கு மெஷர்மெண்ட் வேண்டாம். குழந்தைங்களுக்குங்கும் போது கொஞ்சம் மெஷர்மெண்ட்டோடு கொடுத்தா நமக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது போல் இந்த சாரெல்லாம் மிக்ஸ் பண்ண நம்ம அந்த கலவையை குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா இமிடியேட்டாக 10 நிமிஷத்துக்குள்ளே அவங்களுக்கு அந்த இருமல் குறைஞ்சிட்டு நல்லா தூங்குவாங்க. நைட் டைமில் நமக்கு நல்லாவே இருமல் வரும். நம்மளால் உடனே கையில் மெடிசன் இருக்காது. அதே டைம் நமக்கு ஹாஸ்பிட்டலுக்கும் போக முடியாது. இந்த மாதிரி நேரத்தில் நம்ம இந்த மாதிரி ரெமடிலாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துக்கோம். பெரியவங்களும் இந்த மாதிரி யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இமிடியேட்டாக ஒரு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும், நல்ல தூக்கமும் இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி வீட்டில் செஞ்சு உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி காஃப்லாம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இமிடியேட்டாக இது உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். இது நான் அனுபவபூர்வமாக இதை செஞ்சுருக்கேன், என் குழந்தைங்களுக்கு கொடுத்துருக்கேன், நல்ல ரிலீஃப் கிடச்சிருக்கு. ஸோ அதனால் இதை நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் டச் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பார்க்க பரவசம்.